ஹாய், நான் மேகலா. உலக இயற்கை வளம் பாதுகாப்பு தினம். உலக இயற்கை வளம் பாதுகாப்பு நாள் ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 28 கொண்டாடப்படுகிறது. உலகில் உள்ள இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் 1948 ஆண்டு ஜூலை 28 தொடங்கப்பட்டது. உலகத்தில் ஏற்பட்டிருக்கும் சூழல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் அதனால் ஏற்படும் சவால்களை உலகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால் இயற்கையை நாம் பாதுகாத்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும் என்ற நோக்கில் இந்த நாள் கொண்டாடப்படுது. உலக மக்கள் வாழ்க்கைக்கு இயற்கை வளமிக்க பசுமையான சோலைகள், காடுகள், மரங்கள், உயிரினங்கள், புல்வெளிகள், விளைநிலங்கள், ஆறுகள், ஏரிகள், கடலோர நீர்வளம் இது எல்லாமே இன்றியமையாத ஒன்றாகும். இயற்கையின் இந்த வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு இயற்கை வளங்களின் அவசியம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 28 உலக இயற்கை வளம் பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்படுது. நம் வாழ்வில் இயற்கையின் முக்கியத்துவத்தையும் அதை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த நாளில் மட்டும் இல்லாமல் நாம் நினைவில் வைத்துக்கொள்ளணும். டெய்லியுமே இயற்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி இயற்கையின் சமநிலையை நிலைநிறுத்துவதற்கு பொதுமக்களாகிய நாம் என்ன செய்ய முடியும்? நம்முடைய தினசரி வாழ்க்கையில் சில நடவடிக்கைகளை செய்தாலே இயற்கையை பாதுகாக்க நம்மால் இயன்ற பணியை செய்து திருப்தியை நம்ம பெறலாம். முடிந்தவரை உணவு, தண்ணி, வழக்கமாக பயன்பாட்டிற்கான பொருளை வீணாக்குவதை தவிர்க்கணும். தேவைக்கேற்ற உபயோகத்தை பழக்கப்படுத்தி கொள்ளணும். எந்த பொருட்கள்லாம் நம்மளுக்கு தேவை இல்லையோ அதெல்லாமே சேகரித்து வைக்காமல் விலக்கி வைக்கணும். நம்ம ஒரு இடத்துல இருப்போம், அதாவது ஹாலில் இருக்கிறோன்னா ஹாலில் ஃபேன் போட்டிருந்தோம், லைட் போட்டிருந்தோன்னா நம்ம அந்த ரூமை விட்டு வெளியில் போகும்போது ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகணும். இதனால் மின் ஆற்றலை சேமிக்கலாம். தண்ணீரை வீணாக்குவதை தவிர்க்கலாம். ஒரு சிலர் பாத்திரம் கழுவும் போது வாளியில் தண்ணி நிரப்பியிருப்போம், தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும், அது வாளி நிறைஞ்சும் போயிட்டு இருக்கும், ஆனால் பைப்பை அடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. வாளியில் உள்ள தண்ணி தீர்ந்ததுக்கு அப்புறம் பைப்பை திறந்து தண்ணியை இது பண்ணலாம். அந்த மாதிரியும் தண்ணியை சேமிக்கலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் இந்த சின்ன சின்ன செயல்களை செய்து நாம் வளங்களை பாதுகாப்பதில் நம்மளோட பங்களிக்கலாம். மக்கள் தொகை பெருக்கம், வாகனங்களின் நெருக்கம், தொழிற்சாலைகளின் ஆதிக்கம் இவற்றிலிருந்து இயற்கையை மாசுகளில் இருந்து பாதுகாப்பது பெரும் சவாலாகவே உள்ளது. நாம் அதனை மாசுகளில் இருந்து காத்து நாளைய தலைமுறைக்கு தூய்மையுடன் ஒப்படைக்க வேண்டியது முழு முதல் கடமையாக இருக்குது நம்மளுக்கு. ஆக மொத்தத்தில் இயற்கையை நாம் பாதுகாத்தால் மட்டுமே அது நம்மை பாதுகாக்கும் என்பதை மனதில் நிலைநிறுத்துவோம். இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற கிரகங்கள் இருந்தாலும் மனிதர்களும் மற்ற உயிர்களும் வாழ்வதற்கு தேவையான இயற்கை வளங்கள் நிறைந்தது இந்த பூமி மட்டுமே. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி பெற்று இருக்கும் இதே நேரத்தில் நமது தேவைகளுக்காக இயற்கை வளங்களை அழிப்பது தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. நவீனமயமாதல் என்ற பெயரில் பசுமை காடுகள், மரங்கள், உயிரினங்கள், விளைநிலங்கள், நீர்நிலைகள் இந்த உலக அளவில் இயற்கை வளங்கள் குறைந்து வருகிறது. இதன் காரணமாக உலகில் பல்வேறு இடங்களில் இயற்கை சீற்றங்கள், சுற்றுச்சூழல், காலநிலை மாறுபாடு நிகழ்ந்து கொண்டே இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் இயற்கை காற்று வர்றதுக்காண்டி மரங்கொடிகள் வளர்க்கலாம். இந்த ஜூலை 28 நம்ம வீட்டில் தோட்டம் இருந்தாலோ இல்லைன்னா தொட்டிலையாவது செடி வளர்க்கலாம். மஞ்சக்கிழங்கு வாங்கி மஞ்சக்கிழங்க மண்ணில் புதைச்சி கூட மஞ்சள் செடி வளர்க்கலாம். துளசி செடி வளர்க்கலாம். நெல்லி மரம் வளர்க்கலாம். மருதாணி செடி வளர்க்கலாம். நம்மளால் நம்ம வீட்டில் என்ன மாதிரி மரங்கள் செடிகள் வைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சு இயற்கையை பாதுகாக்கலாம். இந்த ஜூலை 28 வீட்டில் தீபம் ஏற்றுறது நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. மருதாணி தீபம், துளசி தீபம் இந்த 3 தீபத்தையும்
ஒரே நாளில் தீபம் ஏற்றலாம். 28ஆம் தேதி ஜூலை 28. மனிதன் உட்பட உலகில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ்வதற்கு ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. இவற்றுக்கு அடிப்படையான இயற்கை வளங்களை பாதுகாப்பது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் கடமையாகும். வருங்கால தலைமுறைக்கு தொழில்நுட்பம், பொருட்செல்வம் இவற்றை விட இயற்கை வளங்களையும் ஆரோக்கியமான சுற்றுச்சூழலையும் விட்டு செல்வதே சிறந்தது. எல்லோருக்கும் உலக இயற்கை வளம் பாதுகாப்பு தின வாழ்த்துக்கள். தேங்க்யூ.